Hi children, in today's class we see the sound of vowel letter E and learn ET words. Okay cuties? Okay, class kulla polama? Come on children. Okay செல்லங்களா இப்போ நம்ம ET words எப்படி pronounce பண்ணனும்னு பார்த்தறலாம். அதோட மீனிங்கோட பார்க்கலாமா? Come on, come to the class. பாருங்க, what is the first picture? பெட்டோட ஒரு பேபி இருக்கா இல்லையா? see what is the letters பார்க்கலாம் இப்போ நம்ம. PET பெட். PET எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அந்த வேர்டை குட்டி? PET பெட்னு சொல்லணும். ஓகே, பெட்னா என்னது? செல்லமா. நீங்களாம் மேமோட பெட் தானே தங்கங்களா? ஓகே, வெரி குட் சில்ட்ரன். ஒன்ஸ் அகெயின் we read the word PET பெட். ET வேர்ட்ஸ்னு நம்ம ஹெட்டிங்ல பார்த்திருக்கோம். பாருங்க, ET ஆல்ரெடி அங்க இருக்கு. முன்னாடி நம்ம P லெட்டர் போட்டோம்னா how can we read the word pet? PET பெட். பெட்னா என்னது? செல்லமா. ஓகே தங்கங்களா? ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? see the word. what's the next word? come on, pronounce பண்ணுங்க the letters. N E T net. N E T net. நெட்னா என்னடா குட்டி? வலை. எப்படி ஹண்டர் வந்து ஃபாரஸ்ட்ல இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? ஹண்டிங் பண்ணும்போது நெட் வச்சிருப்பாங்க, வலை விரிச்சு தானே பிடிப்பாங்க. ஓகேயா? அப்புறம் ஃபிஷ் எல்லாம் நம்ம பிடிக்கணும்னா ஃபிஷர்மேன் எல்லாம் ஃபிஷ் பிடிக்கணும்னா கடலுக்கு போவாங்க இல்லையா? சீக்கு போகும்போது என்ன கொண்டு போவாங்க? நெட் கொண்டு போனா தானே ஃபிஷ் பிடிக்க முடியும். சோ நெட்னா என்னடா தங்கங்களா? வலை. ஒன்ஸ் அகெயின் we will read the word N E T net. பாருங்க, ET word, ETக்கு முன்னாடி நம்ம N லெட்டர் போடும்போது how can we read the word தங்கங்களா? net. NET net. Very good children. Next பாருங்க, letter பாருங்க, JET jet. see the letters. come on, read the letters loudly. JET jet. ஜெட்னா என்னடா தங்கம்? ஜெட்னா என்னது? நல்லா ஃபாஸ்டா போற பிளேனுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க? ஜெட்னு சொல்லுவாங்க இல்லையா குட்டி? ஜெட் பிளேன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? பாருங்க, once again read the spelling of jet. JET jet. ET முன்னாடி J லெட்டர் போடும்போது it sounds jet. எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? JET jet. very good children. நெக்ஸ்ட் பாருங்க, வாட்ஸ் த பிக்சர்? வெட். ஈரமா இருக்கிற ஒரு கிளாத் ஹேங் ஆயிட்டு இருக்கா? நல்ல தண்ணி சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது இல்ல தங்கங்களா? அப்ப நம்ம ட்ரெஸ் எல்லாம் மழையில நனைஞ்சிச்சுன்னா நம்ம என்னன்னு சொல்வோம்? வெட் ஆயிட்டோம்னு சொல்வோமா இல்லையா? நனைஞ்ச, ஈரமான அப்படின்னு அர்த்தம். வெட்டுனா என்னடா குட்டி? ஈரமான அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? கம் ஆன், ரீட் த வேர்ட் WET wet. once again read the word WET wet ன்னு சொல்லணும். ET word before we put W னா ET க்கு முன்னாடி நம்ம W போடும்போது how can we read the word தங்கங்களா? wet. WET wet. ஓகேயா? see first picture pet PET, next picture NET net, third picture JET jet, fourth one WET wet. 4 words இருக்கு, நல்லா learn பண்ணிக்கோங்க. ஓகேயா? very good children. okay children, first you observe the picture தங்கங்களா. please go through the picture thoroughly. ஓகேயா? நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. ஓகேயா? first picture என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? see the first picture. first pictureல என்னடா குட்டி இருக்கு? பாருங்க, ஒரு கேர்ள் சைல்டு இருக்கா இல்லையா? she is a girl child. ஓகேயா? she is a small girl. ஓகேயா? அவ கூட என்ன இருக்கு? ஒரு பெட் டாக் இருக்கு. it is her pet dog. பெட்னா மேம் என்ன சொன்னேன்? செல்லமானன்னு சொன்னேன். செல்லமா வளர்க்குற ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்கா இல்லையா தங்கங்களா? அது என்ன டாக்? பப்பி டாக். குட்டி பப்பி, பெரிய டாக் இல்லையா? பப்பி டாக் இல்லையா தங்கங்களா? ஃபர்ஸ்ட் பிக்சர்ல என்ன பார்த்திருக்கீங்க? she is a small girl. அப்புறம் என்ன பண்ணிருக்கா அவ கூட? it is her pet dog. கூட ஒரு பெட் டாக் வச்சிருக்கா. it is a puppy dog ன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்க. நெக்ஸ்ட் பிக்சர்ல என்ன இருக்கு? ஒரு பெட் நெட்டுக்குள்ள மாட்டி இருக்கு இல்லையா தங்கங்களா? in this picture where is the pet? பெட் எங்க இருக்கு?
pet is in a net. நெட்டுக்குள்ள இருக்கு. Is it clear children? Very good. What's in the next picture? பாருங்க. அந்த குட்டி பெட் என்ன பண்ணிருக்கு? ஒரு பிளேன் ஜெட் பிளேன் கூட விளையாண்டுட்டு இருக்கு இல்லையா தங்கங்களா? பாருங்க. The pet is playing with a jet. ஒரு ஜெட் பிளேன் கூட விளையாண்டுட்டு இருக்கு. It feels very happy. இல்லையா தங்கங்களா? While playing with a jet. ஜெட் கூட விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ஹாப்பியா விளையாடுதுல? Very good children. What is in the next picture? பாருங்க. இந்த நெக்ஸ்ட் பிக்சர்ல என்னடா குட்டி இருக்கு? The pet என்ன ஆயிடுச்சு? வெட் ஆயிடுச்சு. ஃபுல்லா நனைஞ்சிடுச்சு. ஏன்? why? எதனால நனைஞ்சிடுச்சு தங்கங்களா? Because it's raining. மழை ரொம்ப மழை வந்துட்டு இருக்கு. அதனால அது நனைஞ்சு போச்சு. நாமளும் மழை வந்து வெளியே போனா என்ன ஆயிடுவோம்? வெட் ஆயிடுவோம் இல்லையா? ஈரம் ஆயிடுவோம் இல்ல நனைஞ்சிடுவோம் இல்லையா? Yes. Here the pet get wet because it's raining. Okay தங்கங்களா? Very good. What is in the next picture? பாருங்க. என்னடா தங்கம் இருக்கு அந்த பிக்சர்ல? Come on observe பண்ணுங்க. She is very attached to her pet. ரொம்ப அந்த பெட்டோட கொஞ்சிட்டு இருக்கா. ரொம்ப she loves her pet. இல்லையா தங்கங்களா? அவளுக்கு அந்த பெட்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. So she loves her pet. Okay தங்கங்களா? Now we read the lines. பாருங்க. Come on. லெஃப்ட் சைடுல பாருங்க லைன்ஸ் இருக்கு. பெட் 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 கனெக்ட் பண்ணிக்கலாம். பிக்சர் கூட கனெக்ட் பண்ணி படிக்கலாம். see the fingers in the right side. பிக்சர் அப்சர்வ் பண்ணுங்க. ரைட் சைடுல பிக்சர்ல பாருங்க. அது கூட லெஃப்ட் சைடுல அந்த லைன்ஸை கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா? come on. பாருங்க. பெட் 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 this is my pet. மேம் முன்னாடியே என்ன சொல்லியிருக்கேன்? how can we read the spellingனு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? PET எப்படி படிக்கணும்? பெட் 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 this is my pet. அவளுடைய பெட். அது யாரோட பெட்டுடா தங்கம்? அந்த கேர்ளோட பெட். அவ என்ன சொல்றா? என்னோட பெட்டுன்னு சொல்றா இல்லையா தங்கங்களா? see the picture. பிக்சர்ல பாருங்க. அது என்னோட பெட்டுன்னு அவ சொல்லிட்டு இருக்கா. கை காமிச்சு சொல்லிட்டு இருக்காளா? yes. so once again read the line. பாருங்க. pet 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 this is my pet. THIS எப்படி ரீட் பண்ணணும் அந்த வேர்டை தங்கங்களா? this. IS is. MY my. PET pet. இது என்னுடைய பெட்டு அப்படின்னு சொல்றா இல்லையா தங்கங்களா? this is my pet. okay. next line பார்க்கலாமா? see next finger எங்க மூவ் ஆயிருக்கு? பெட்டு நெட்டுக்குள்ள இருக்கு. அவளோட பெட் எங்க இருக்கு? my pet in a net. லெஃப்ட் சைடுல பாருங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். டிக் வந்திருக்கா? பெட் எங்க இருக்கு? my pet in a net. நெட்டுக்குள்ள வலக்குள்ள மாட்டிக்கிச்சு. MY my. PET pet. IN in a net. NET net. ஓகே தங்கங்களா? my pet in a net. okay. see the next picture. பாருங்க. where is the finger now? பெட் கூட என்ன இருக்கு? பெட் வித் ஜெட் கூட இருக்கு. ஓகே. இப்ப லெஃப்ட் சைடுல பாருங்க கனெக்ட் பண்ணிக்கலாமா? கரெக்டா பிக்சர். my pet with a jet. யார் கூட இருக்கு அந்த பெட்? இப்ப ஜெட் கூட இருக்கு. ஜெட்னா என்னன்னு பார்த்தோம்? ஒரு டாய் ஏரோப்ளேன். ஃபாஸ்ட் ஏரோப்ளேனுக்கு பேர் தான் ஜெட்னு பார்த்தோமா இல்லையா? பாருங்க. பிக்சர்லயும் பாருங்க. லைன்ஸை பார்க்கலாமா? MY my. PET pet with WITH எப்படி ரீட் பண்ணணும் தாங்க அந்த வேர்டை? WITH னா with a jet. JET jet. my pet with a jet. okay குட்டீஸ். நெக்ஸ்ட் என்ன பிக்சர் பாருங்க. go through the picture. அந்த பெட்டு வெட் ஆயிடுச்சு, நனைஞ்சிடுச்சு. வெரி குட், இட்ஸ் கரெக்ட். இட் கெட்ஸ் வெட் பிகாஸ் இட்ஸ் ரெய்னிங் இல்லையா? பாருங்க. வேர் இஸ் த சாரி எப்படி இருக்கு அந்த பெட்டு? எப்படி அதோட லுக் இருக்கு? ட்ரையா இருக்கா, ஈரமா நனைஞ்சிருக்க மாதிரி இருக்கா? யா, நல்லா நனைஞ்சு ஈரமா இருக்கு இல்லையா தங்கம்? அப்ப அதுக்கு என்னன்னு சொல்லணும்? வெட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். சோ இட் கெட்ஸ் வெட். IT it, GETS gets, WET wet. ஓகே குட்டீஸ். நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்க. யா, அவளோட பெட். அந்த பிக்சர்ல பாருங்க, ஹேண்ட் எங்க இருக்குன்னு பாருங்க. வேர் இஸ் த ஃபிங்கர் நவ்? ஒரு அவளோட பெட்டு
அவ ரொம்ப அந்த பெட்டை லவ் பண்றா இல்லையா தங்கங்களா செல்லமா கொஞ்சிட்டு இருக்காளா இல்லையா she loves her pet ஓகேயா பாருங்க pet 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 I love my pet பாருங்க pet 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 left sideல lines படிக்கலாமா pet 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 I love my pet okay very good children now we read the lines okay come on pet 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 this is my pet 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 okay cuties next my pet in a net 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 my pet in a net okay தங்கங்களா next என்ன line படிங்க my pet with a jet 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 okay my pet with a jet next in a line come on go through the next line it gets wet wet என்னன்னு சொல்லிருக்கேன் மேம் wet it gets wet okay next என்னடா தங்கங்களா pet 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 once again I love my pet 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 that's all children try பண்ணி படிங்க ஒவ்வொரு லெட்டர்ஸையும் ஸ்பெல் பண்ணி ரீட் பண்ணீங்கன்னா ஈஸியா படிக்க வந்துடும் ஓகேயா ட்ரை பண்ணுங்க வெரி குட் சில்ட்ரன் யூ ஆர் அ குட் சில்ட்ரன் சூப்பர் சில்ட்ரன் once again we read all the lines okay தங்கங்களா come on மேம் கூட ஜாயின் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்க pet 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 this is my pet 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 okay தங்கங்களா my pet in a net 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 my pet in a net okay தங்கங்களா next my pet with a jet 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 okay குட்டீஸ் next பாருங்க it gets wet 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 before that get அது எப்படி அந்த வேர்டை ப்ரொனவுன்ஸ் பண்ணனும் it it gets gets என்னன்னு சொல்லணும் gets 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 wet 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 getsனா அது ஈரம் ஆயிக்குச்சு it's getting wet அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் கெட்னு சொல்லுவாங்க ஓகே it gets wet ஓகே நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்க pet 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 I love my pet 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 I love love my pet pet that's all children very good children please go through all the lines try to read all the lines okay cuties very good தங்கங்களா here one small assignment for you பாருங்க once again we read all the et words afterwards you have to write and practice in the note okay just fast or recall பார்த்தறலாம் come on first what is the picture jet picture what is the picture தங்கங்களா jet see what is the spelling jet jet okay next என்ன picture னு பாருங்க come on children see the picture what is the picture தங்கங்களா it is a pet picture ஒரு pet cat இருக்கு இல்லையா where is it it's sitting in a sofa மேல இருக்கு இல்லையா தங்கங்களா now read the spelling pet pet petனா என்னது பூனைக்குட்டி இந்த இடத்துல ஓகே next picture என்னன்னு பார்க்கலாமா see the next picture what is the next picture தங்கங்களா see the picture yeah it is a net picture netனா என்னன்னு பார்த்தோம் வலை read the spelling net net okay what is the next picture it is a wet picture wet dress ஒரு ஈரமான துணி இல்லையா தங்கங்களா see the picture wet dress okay read the spelling wet wet okay தங்கங்களா very good you have to write it in the note and practice well okay okay தங்கங்களா now circle the word which shoots to the picture அந்த பிக்சருக்கு ரிலேட்டடா எந்த வேர்ட் வரும்னு நீங்க கரெக்ட்டா ஐடென்டிஃபை பண்ணி சர்க்கிள் பண்ணனும் ஓகேயா கம் ஆன் ரீட் பண்ணுங்க let let இருக்கு jet jet இருக்கு wet wet இருக்கு see the picture now அங்க பாருங்க அந்த பிக்சர்ல ஈரமா இருக்கிற ஒரு cloth ஒரு ஷர்ட் இருக்கு அப்ப அந்த இடத்துல let வருமா jet வருமா wet வருமான்னு கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சீங்களா
வெரி குட். இட்ஸ் அ வெட். ஓகேயா? வெட் ஷர்ட். அது எப்படி? ஈரமான ஷர்ட். வெட் ஷர்ட். ஓகே? அப்ப நம்ம எதை சர்க்கிள் பண்ணணும்? WET வெட். ஓகேயா? நெக்ஸ்ட். நெக்ஸ்ட் என்ன பிக்சர்னு பார்க்கலாம் தங்கங்களா. See what is the picture? It is a jet picture. Jet ஒரு jet plane ன்னு பார்த்தோம். கீழ இருக்க வேர்ட்ஸ் ரீட் பண்ணுங்க. VET அதுவும் வெட் தான். JET jet, MET met. இதுல எது கரெக்டா ஆப்டா இருக்கும் அந்த பிக்சருக்கு? வெட்டா, ஜெட்டா, மெட்டா? ஜெட். வெரி குட். கரெக்டா அந்த வேர்டை கண்டுபிடிச்சு சர்க்கிள் பண்ணணும் இந்த மாதிரி. ஓகேயா? வெரி குட் சில்ட்ரன். சூப்பர். Hope you all understand. Go through the lines, practice well. Okay, now we end the class with claps. Thank you, children. Take care. Bye bye.